முட்டை க்ரீன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். கடாயை வச்சுக்கலாம், எண்ணெய் போட்டுக்கலாம். இது எண்ணெய் வந்து கிட்டத்தட்ட ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக மஞ்சள், உப்பு, மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே சும்மா ஒரே ஒரு கிண்டி விட்டுட்டு வேக வச்சு தோல் உரித்து நல்லா கீறி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த காரம் வந்து உள்ளே போகும். இப்போ நல்லா பொரிஞ்ச முட்டையை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது அதே எண்ணெயில் சோம்பு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், சீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா ரெண்டும் பொரிஞ்சு வந்த பிறகு நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து இது நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற 3 தக்காளி இதிலே சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கதகதன்னு வெந்த பிறகு இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கணும் மசாலாவை. நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு புதினா, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், சோம்பு, கொஞ்சமாக கசகசா, முந்திரி ஒரு 4 முந்திரி எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு வதக்கி விட்டுட்டு ஜாரு கழுவி தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த முட்டை கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொதிக்க வர ஸ்டேஜில் ஏற்கனவே எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கிற முட்டையை இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ போடுறப்ப இதனுடைய காரம் மசாலா எல்லாமே முட்டையில் வந்து நல்லா கொதித்து உள்ளே இறங்கியிருக்கும். அதனால் வந்து நம்ம ஆரம்பத்திலே போட்டுக்கலாம். போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம்.